Hey guys, welcome back to Velocity Raptors. Measurement of large distance அப்படின்ற அந்த ஒரு கான்செப்ட்ல நம்ம 3 different methods பார்த்தோம். Triangulation method, radar method and parallax method. So among the 3 நம்ம already 2 discuss பண்ணிட்டோம். Triangulation and radar. So இந்த வீடியோல நம்ம parallax methodனா என்னன்னு தான் பார்க்க போறோம். So parallax method ரொம்பவே ஒரு important questions when compared to all the 3, அதாவது triangulation, radar and parallax. இது மூணு கம்பேர் பண்ணும்போது parallax ரொம்பவே important. இந்த parallax method எந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா celestial bodies ஓட distance, அதாவது distance of the moon from the earth, இல்லைனா வேறு ஏதாவது ஒரு ஸ்டாராக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு பிளானட்டாக கூட இருக்கலாம். ஸோ இந்த parallax method நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா earthலேருந்து celestial bodies ஓட distance எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த parallax method யூஸ் பண்ணுறோம். இதோட டெஃபினிஷன் என்ன அப்படின்னா apparent change in the position of an object with respect to the background when the object is seen from two different positions. அதாவது ஒரு ஆப்ஜெக்டை நம்ம ரெண்டு டிஃப்ரெண்ட் பிளேஸ்லேருந்து பார்க்கும்போது அந்த ஆப்ஜெக்டோட பொசிஷன் வித் ரெஸ்பெக்ட் டு இட்ஸ் பேக்ரவுண்ட் சேஞ்ச் ஆகும். இதை தான் வந்து parallax மெத்தடுன்னு சொல்கிறாங்க. ஓகே, கன்சிடர் திஸ் இஸ் டு பி ஆர் ஆப்ஜெக்ட். இந்த ஆப்ஜெக்டை தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா லெஃப்ட் ஐயை க்ளோஸ் பண்ணிவிட்டு ரைட் ஐ மட்டும் ஓப்பனில் வச்சுட்டு இந்த ஆப்ஜெக்டை ஃபோக்கஸ் பண்ணுறோம். நமக்கு அந்த ஆப்ஜெக்ட் ஒரு பிளேஸில் தெரியும். அகெயின் ரைட் ஐயை க்ளோஸ் பண்ணிவிட்டு லெஃப்ட் ஐ மட்டும் ஓப்பனில் வச்சுட்டு இந்த ஆப்ஜெக்டை ஃபோக்கஸ் பண்ணுறோம். அந்த ஆப்ஜெக்ட் இன்னொரு பிளேஸில் தெரியுது. இப்போது லெஃப்ட் அண்ட் ரைட் சைட்லேருந்து எந்த இடத்துலேருந்து நமக்கு ஆப்ஜெக்ட் தெரிஞ்சுதோ அந்த இடத்துக்கு நம்ம ஒரு லைன் ட்ரா பண்ண போகிறோம். ரெண்டு லைனுமே அட் ஒன் பாயிண்ட் நமக்கு மீட் ஆகும். ஓகே, ஸோ அந்த இடத்துல நமக்கு ஒரு ஆங்கிள் க்ரியேட் ஆகுது. அதை தான் நம்ம தீட்டான்னு சொல்கிறோம். ஓகே, நமக்கு தெரியும் இல்லையா, லெஃப்ட் அண்ட் ரைட் ஐக்கு நடுவில் இருக்கிற டிஸ்டன்ஸ் என்ன அப்படின்றது நமக்கு தெரியும். அதை நான் ஜஸ்ட் பேஸ் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுறேன். அண்ட் இந்த டிஸ்டன்ஸ் இது நமக்கு தெரியாது. ஸோ அதனால் இதை எக்ஸ் அண்ட் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் மென்ஷன் பண்ணிடுறோம். ஸோ ஓஎல்லோட வேல்யூ என்னன்னு தெரியும், ஓஆரோட வேல்யூ என்னன்னு தெரியும். போத் ஆர் சேம், both the lengths are same. So OL is equal to OR is equal to X. L and R, அதாவது left eye and right eye, இதுக்கான டிஸ்டன்ஸ் என்ன அப்படின்றது தெரியும். அதை நம்ம ஜஸ்ட் B அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுறோம். ஸோ இதுக்கு நம்ம tan theta எடுக்கிறோம். ட்ரிக்னாமெட்ரிக் வேல்யூஸ் யூஸ் பண்ணி நம்ம tan theta எடுக்கிறோம். tan theta is equal to opposite by adjacent. ஆப்போசிட் தீட்டாக்கு ஆப்போசிட்டில் யார் இருக்கா, B அப்படின்ற வேல்யூ. ஸோ B டிவைடட் பை இந்த ஆப்போசிட்க்கு பக்கத்தில் யார் இருக்கா, இந்த வேல்யூவா எக்ஸ்ன்னு இருக்கா. ஸோ B by X. ஸோ இது வந்து சர்டன் டிஸ்டன்ஸ் இப்போ கிட்ட இருந்தது அப்படின்னா we can able to find the value of theta. நம்ம எதுக்கு கால்குலேட் பண்ணுறோம், ஃபார் செலஸ்டியல் பாடி. இப்போ செலஸ்டியல் பாடி அப்படின்ற போது அது ரொம்பவே டிஸ்டன்ஸில் இருக்கும். அந்த இடத்துல நம்மளால் கரெக்டாக தீட்டாவோட வேல்யூ என்னன்னு தெரியாது. அந்த தீட்டாவோட வேல்யூ தெரிஞ்சாலுமே அது ரொம்ப மைன்யூட்டாக, ரொம்ப சின்னதாக இருக்கும். ஸோ அதனால் இந்த tan தீட்டாவை அப்ராக்சிமேட்லி ஈக்குவல் டு தீட்டான்னு சொல்லிட்டு நம்ம மென்ஷன் பண்ணுறோம். ஸோ tan தீட்டா இப்போ தீட்டாவாக மாறிடுச்சு. ஸோ தீட்டா இஸ் ஈக்குவல் டு B by X. ஸோ இந்த மெத்தட் யூஸ் பண்ணி தான் நம்ம டிட்டர்மினேஷன் ஆஃப் டிஸ்டன்ஸ் ஆஃப் மூன் ஃப்ரம் தி எர்த், ஃப்ரம் தி எர்த் சர்ஃபேஸ் மூனோட டிஸ்டன்ஸ் என்ன அப்படின்றத கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ கன்சிடர் திஸ் டு பி ஆர் எர்த். ஸோ இதுதான் நம்ம எர்த். ஓகே, ஸோ ரவுண்டு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம எர்த் அண்ட் இந்த இடத்துல மூன் இருக்குது. ஸோ எர்த்லேருந்து மூன் எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது அப்படின்றது தான் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ இதுதான் வந்து நம்ம டயாமெட்ரிக்கலி ஆப்போசிட் பிளேசஸ்ன்னு சொல்கிறோம். ஏ அப்படின்றது டயாமீட்டர் ஆஃப் தி எர்த்தோட ஒன் எண்டில் இருக்குது அண்ட் B அப்படின்றது எர்த்தோட இன்னொரு எண்டில் இருக்குது. இதை தான் நம்ம டயாமெட்ரிக்கலி ஆப்போசிட் பிளேசஸ். A and B ஆர் ஆப்போசிட் டு ஒன் another. இது ஒரு எண் அண்ட் இது ஒரு எண். இந்த ரெண்டு இடத்துல இருந்து தான் நம்ம மூணு எங்கே இருக்குது அப்படின்ட்டு ஃபோக்கஸ் பண்ண போகிறோம் வித் த ஹெல்ப் ஆஃப் அன் ஆஸ்ட்ரானமிக்கல் டெலஸ்கோப். ஸோ ஏ அப்படின்ற இடத்துலேருந்து மூணு எங்கே இருக்குதுன்னு பார்த்தாச்சு. ஜஸ்ட் we are drawing a line. அண்ட் B அப்படின்ற இந்த இடத்துலேருந்து மூணு எங்கே இருக்குதுன்னு ஃபோக்கஸ் பண்ணியாச்சு. அந்த இடத்துக்கும் ஒரு லைன் எக்ஸ்டெண்ட் பண்ணியாச்சு. இது ரெண்டும் எந்த இடத்துல மீட் ஆகுதோ அந்த இடத்துல நம்ம ஒரு ஆங்கிள் டெவலப் ஆகிருக்கு. அதை நம்ம தீட்டான்னு சொல்லிடுறோம். இந்த தீட்டா அப்படின்றது ரொம்பவே டிஸ்டன்ஸில் இருக்கும் இல்லையா, கிட்ட இருந்ததுன்னா we can able to find. பட் இந்த இடத்துல ரொம்பவே டிஸ்டன்ஸில் இருக்கிறதால இந்த தீட்டாவோட வேல்யூ என்னன்னு நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாது. அதனால் நம்ம ஏலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு இமேஜினரி லைன் ட்ரா பண்ணுறோம் அண்ட் பியிலேருந்து இன்னொரு இமேஜினரி லைன் ட்ரா பண்ணுறோம். இது ரெண்டுத்துக்கும் இதுக்கு தீட்டா 1 நேம் பண்ணுறோம் அண்ட் இதுக்கு தீட்டா 2 நேம் பண்ணுறோம்.
நமக்கு ஒரு விஷயம் தெரியும் இல்லையா, according to the properties of triangle, sum of exterior angles is equal to interior angle. ஸோ இந்த இடத்துல interior angle யார்? இந்த தீட்டா தான் interior angle and exterior angles theta 1 and theta 2. ஸோ இது ரெண்டுத்தையும் நம்ம சம் பண்ணோம் அப்படின்னா இதோட வேல்யூ தான் இந்த தீட்டாவோட வேல்யூ. ஸோ theta 1 plus theta 2 is equal to theta. தீட்டாவோட வேல்யூ இப்போ நம்ம கண்டுபிடிச்சாச்சு. ஸோ இந்த டயக்ராமில் நம்ம இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். என்னென்னா ஏ அண்ட் எம் இது எவ்வளோ டிஸ்டன்ஸோ அதே டிஸ்டன்ஸ் தான் இந்த பி அண்ட் எம் நமக்கு டைரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா இந்த சி டு எம் இந்த டிஸ்டன்ஸும் ஏஎம் அண்ட் பிஎம் இதுக்கு ஈக்குவலாக தான் இருக்குது. ஓகே, ஸோ ஏஎம் இஸ் ஈக்குவல் டு பிஎம் இஸ் ஈக்குவல் டு சிஎம். ஸோ இட் இஸ் டு பி அண்டர்ஸ்டுட். ஓகே, ஸோ அகெயின் நம்ம லாஸ்ட் கேஸில் பார்த்த மாதிரி தான் இதுக்கு tan theta எடுக்க போகிறோம். tan thetaவோட வேல்யூ என்ன? இட் இஸ் ஆப்போசிட் பை adjacent இல்லையா. ஸோ இந்த தீட்டாக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது இது. இதோட வேல்யூ என்னன்னு நமக்கு தெரியும். இட் இஸ் diameter of the earth. அண்ட் இந்த சைடில் இந்த தீட்டாவோட வேல்யூ என்னன்னு நமக்கு தெரியும். இது ரெண்டும் தெரியும் அண்ட் இந்த டிஸ்டன்ஸ் தான் நமக்கு தெரியாது. அதை தான் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ tan theta is equal to opposite by adjacent. தீட்டாவோட வேல்யூ ரொம்ப சின்னது அப்படின்றதால tan thetaவை நம்ம தீட்டாக்கு அப்ராக்சிமேட் பண்ணுறோம். ஸோ tan theta is approximately equals to theta. ஸோ இதுக்கு அப்ராக்சிமேட் பண்ணதால் இப்போ நம்ம தீட்டானே டேரெக்டாக எழுதியாச்சு. ஸோ theta is equal to நமக்கு தெரிஞ்ச ஆப்போசிட் வேல்யூ என்ன? ஏபி. ஏபி டிவைடட் பை ஏஎம். ஏஎம் யார்? ஏஎம் adjacent side இல்லையா. ஸோ இந்த ஏஎம்மை நம்ம எம்சின்னு ஈக்குவேட் பண்ணியிருக்கோம். அதாவது ஏஎம்மோட டிஸ்டன்ஸும் எம்சியோட டிஸ்டன்ஸும் ஈக்குவல்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதனால் இந்த ஏஎம்க்கு பதிலாக ஐம் ஜஸ்ட் ரீப்ளேசிங் திஸ் ஏஎம் வித் எம்சி. ஓகே, ஸோ theta is equal to ஏபி பை எம்சி. ஸோ இதிலிருந்து நமக்கு தீட்டாவோட வேல்யூ என்னென்னு தெரியும், ஏபியோட வேல்யூ என்னென்னு தெரியும், இதுதான் தெரியாது. ஸோ இதை நம்ம ஆப்போசிட் சைட் கொண்டு போகலாமா? MC is equal to AB by theta. So இதுதான் வந்து நமக்கு distance of the moon from the earth surface. So this is all about parallax method. Thank you for watching. Let's enjoy learning physics.